வெல்கம் மக்களே. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து புறா வளர்த்துக்கிட்டு இருக்காப்புல. ஸோ அவர்கிட்ட வந்து புறாவை பற்றி கொஞ்சம் ரிவ்யூ மாதிரி ஒன்று எடுத்துலாம் சொல்லிட்டு தான் வந்தோம். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் புறா வந்து வளர்க்குறதுல வந்து ரொம்ப பிரியமாக இருக்காங்க. ஸோ அதான் ஏன் வளர்க்குறாங்க, இதனால் என்ன பயனடைஞ்சுக்கிறாங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ மாதிரி எடுக்கலாம் சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இவர் தான் நம்ம அண்ணன். இவர் தான் அந்த புறாவுக்கெலாம் சொந்தக்காரர். இவர் தான் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காப்புல. இவர்கிட்ட நம்ம கேட்போம் அதை பற்றி. உங்கள் பேர் என்னென்ன? என் பேர் அப்துல் கரீம். சரிண்ணா. உங்கள் ராம்நாடு கல்லூரி. சரிண்ணா. இப்போ இந்த புறாவெலாம் எதுக்காக நீங்கள் வளர்க்குறீங்கண்ணா? சும்மா ஒரு ஆசைக்காக வளர்க்குறேன். இதனால் நீங்கள் என்ன பயன் அடைஞ்சிக்கிறீங்க? சேல்ஸ் பண்ணிக்கலாம். சேல்ஸு. சரிண்ணா. சரி, இப்போ ஒரு புறாவை பற்றி எல்லா புறா பற்றியும் உங்களுக்கு தெரியுமாண்ணா? தெரியுங்க. சரி, இப்போ ஒரு புறா பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா? இது வந்து ஃப்ரில் பேக்கு சீல்டு. இது வந்து ஃப்ரில் பேக்கு சீல்டு. இதோட ரேட்டு எப்படி வந்து ஒரு 14,000 வரும். 14,000. சிக்கு வந்து ஒரு 7,000 கொடுக்கலாம். நல்ல குவாலிட்டியான பேடு. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னது? இது தனித்தன்மை இந்த ஃப்ரில் தான். அந்த இதுக்காண்டி தானே? அந்த ஃப்ரில் தான். உள்ள அந்த உடம்புல வந்து அந்த ஃப்ரில் ரவுண்ட் இருக்கும். காட்டும் போது அதை பண்ணுறாங்க. கேட்குண்டா வைப்பா. இதோட ஃப்ரில் தான் இது காசு. இதுவானே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. எந்த புறாட்டை இல்லாத மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இதுக்காக ரேட் எவ்வளோ சொல்கிறா பார்த்துக்கோங்க. சரி, நல்ல குவாலிட்டியான. இது வந்து பியூட்டி ஒரு சேண்டல். இதோட ரேட்டு வந்து ஒரு 5,000 வரும். 15,000. சிக்கு வந்து ஒரு 7,500 கொடுக்கலாம். நல்ல குவாலிட்டியான பேட். இம்போர்ட் லைன். இதுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது? இது அந்த மோஸ் தான். அது அந்த மூக்குக்கு இந்த வளைஞ்சாப்பில் இருக்குது. அதுக்கு தான். ஹைட்டும் கழுத்தோட ஹைட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி. ஆமாம், இம்போர்ட் லைன். அது நல்ல குவாலிட்டியான பேட். இது வந்து இந்த கழுத்து பெண்டானாப்பில் இருக்காது. ஆமாம், தலையில் லேசாக வெள்ளையாக இருக்கும். நல்ல குவாலிட்டியான பேடு. இது என்ன நல்ல ஷேக்கிங் இருக்கும். இது வந்து பெருசு வந்து 5,000 ஆகுது. 5,000. சிக்ஸு வந்து 2,500. இது வந்து ஜாக்கோபின் மிக்ஸு. இது என்ன ரேட்னே போகுது? இது வந்து ஒரு பேர் வந்து 5,000 ஆகுது. 5,000. சிக்கு வந்து 2,500 வரும். இதுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி? இது நல்லா இது ஹேர் முன்னாடி நல்லா அழகாக இருக்கும். வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா சிங்கத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. இது வந்து மேக்மி பவுட்ரு. நல்லா இம்போர்ட் லைனு. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். கால் பாம்ஸ் நல்ல இது நீட்டமாக இருக்கும். மார்க்கிங் பேடு. அது நல்ல பவுலாக இருக்கும். பெருசாக நல்லா ஊதும். அது வந்து நான் ப்ரீடிங்காக வெட்டி விட்ருக்கேன். கால் முடிய ஒன்று 6 இன்ச்சு 7 இன்ச்சுக்கு வரும் அந்த கால் பூட்டு. இது என்ன ரேட்னே போகும்? இது வந்து 8,000 வரும். வேற பெரிய பேர். சிக்கு வந்து 4,000. இது கட்டிங் போது நான் இதில் இது மார்க்கிங் தான் இதில் ஃபேமஸ்ஸு. மார்க்கிங்னா புரியல. அந்த மார்க்கிங் ஹெட்டில் வந்து மார்க்கிங் இருக்கும் நல்லா. இது என்ன ரேட்னே போகுது? இது வந்து 4,000 வரும் பேர். சிக்கு வந்து 2,000 வரும்.